ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இது நம்ம சேனல் ஏவி ரிசீவர் தமிழ். ஸோ ஏவிஆர் ரிலேட்டடாக என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ அதை கிளியர் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளோட சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உள்ளுக்குள்ளே கிராஸ் ஓவர் பற்றி போட்டிருப்போம், டிஸ்டன்ஸ் பற்றி போட்டிருப்போம். ஸோ ஏவிஆரில் என்னென்னலாம் இருக்குமோ எல்லாத்தையும் பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மானிட்டர் ஆடியோவோட C150 அப்படிங்கிற இந்த ஸ்பீக்கர் அன்பாக்சிங் வந்து பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னீங்கன்னா இதில் உள்ள டவர் ஸ்பீக்கரையுமே நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். ஸோ அந்த டவர் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. இதோட அன்பாக்சிங் வீடியோ, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே முந்தின வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். சென்டர் சேனல் ஸ்பீக்கர்ஸு பார்க்குறதுக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி ரியரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது டுயல் டோன் மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபினிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மானிட்டர் ஆடியோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான பிராண்டு. ஸோ அந்த ப்ரீமியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஸ்டைலிஷாகவும் கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சென்டர் சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பையாம்ப் பண்ணுற மாதிரியான ஒரு டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 4 டெர்மினல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பொதுவாக வந்து மற்ற பிராண்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும் வந்து பையாம் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இதில் சென்டர் சேனல்லையுமே பையாம் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு அருமையான ஒரு டிசைனில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஊஃபர் கொண்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஊஃபரே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மாதிரி நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கோல்டு டோம் ட்வீட்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி ட்ரைவோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5.25 இன்ச் ட்ரைவ் வந்து 2 கொடுத்துருக்குறாங்க. ட்வீட்டர் வந்து ஒரு ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதோட டோட்டல் வாட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 வாட்ஸ் ஆர்எம்எஸ் கொடுத்துருக்குறாங்க. இதோட ஓம் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஓமில் இந்த ஸ்பீக்கர் வந்து ஆப்ரேட் ஆகும். அதோட மட்டும் இல்லாமல் இதோட டெசிபிள் லெவல் வந்து எவ்வளோ இருக்குதுன்னா 88 டெசிபிள் லெவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு ஸ்பீக்கர் வந்து எந்த மாதிரியான ஸ்பீக்கர் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே வந்து அந்த டெசிபிள் லெவல் தான். இப்போ ஒரு ஏவி ரிசீவருக்கு வந்து அது நல்ல ஏவி ரிசீவராக அதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது வந்து டிஹெச்டி லெவல். அது மாதிரி ஸ்பீக்கரை தீர்மானிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெசிபிள் லெவல். ஸோ 85க்கு கீழே இருக்கக்கூடிய டெசிபிள் லெவல் ஸ்பீக்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வாங்க வேண்டாம். 85க்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸை பார்த்து வாங்குங்க. 90 dBக்கு மேலே இருந்ததுன்னா ரொம்ப சூப்பரான ஸ்பீக்கர். பட் 90 dBக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பீக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஸ்பீக்கரோட ஃப்ரீக்வன்சி எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா 2 விதமான ஃப்ரீக்வன்சியில் இந்த ஸ்பீக்கர் வந்து ஆக்ட் ஆகுது. ஒன்று வந்து க்ளோஸ்டு ரூமில் ஒரு மாதிரியான ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஓப்பன் ஹாலில் ஒரு ஃப்ரீக்வன்சியில் வந்து இது ஆக்ட் ஆகும். க்ளோஸ்டு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ரீக்வன்சி 66 ஆக்ட் ஆகும். அது மாதிரி ஹை ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30K ஹெட்ஸ்லேருந்து ஆப்ரேட் ஆகும். 30K ஹெட்ஸ் வரைக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இதில் இன்பில்ட்டாக கிராஸ் ஓவருமே வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிராஸ் ஓவரோட ஃப்ரீக்வன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2700 வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 2700க்கு அதிகமாக வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி எல்லாத்தையுமே இந்த ஸ்பீக்கர் வந்து ட்விட்டருக்கு வந்து அனுப்பிடும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிராஸ் ஓவருக்கு உண்டான மீனிங். ஸோ இந்த மாதிரியான ஒரு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு 2-வே ஸ்பீக்கர்ஸு. ஸோ 2-வே மீன்ஸ் ஒரு மிட் ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு ட்விட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஊஃபர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஓகேவா? ஓகே வியூவர்ஸ், இப்போ இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சவுண்ட் அவுட்புட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சேனலை வந்து பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஸ்பீக்கர் வந்து சென்டர் நீங்கள் வந்து சவுண்ட் டெஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. சென்டர் கூட இந்த டவரையுமே வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ரிசீவர் வந்து பார்த்தீங்கன்னா யமஹா ரிசீவரு. ஸோ பின்னாடி கனெக்ஷன் வந்து பாருங்கள், சென்டர்லேயும் இருக்கும், அது மாதிரி கீழே டவர்லேயும் இருக்கும். ஸோ சவுண்ட் அவுட்புட்டை கேட்குறதுக்கு ஹெட்ஃபோன் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வாய்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சென்டர் சேனலில் நீங்கள் கேளுங்க. Choke all of your
this, or your jokes come off so ruthless. Bye bye, you can miss me with that shit. I think of you when I'm intoxicated. I don't know why I get frustrated. Oh man, I was on your mind. Last night we fell by your side. Oh, you can't deny. Bet you wish it's you and I can see that you still try. Oh, you sleep again. Time flies by and you still look so dumb. Getting bored too soon of your new hunt. Don't even get me started on. You think you're a bit every girl strong. I see a boy who needs. ஓகே விவர்ஸ், இப்போ இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பர்சனலாக நாங்கள் ஃபீல் பண்ணும்போது வேறு லெவலாக இருக்குது இதோட சவுண்ட் அவுட்புட்டு. ஸோ நீங்களுமே ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதோட சவுண்ட் அவுட்புட் எந்த மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களுமே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு வந்து காண்டாக்ட் வந்து பண்ணுங்கள். ஸோ மானிட்டர் ஆடியோ அப்படிங்கிறது பேசிக்காகவே யுனைடெட் கிங்டம், அதாவது யூகேல உள்ள பிராண்டு, ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு பிராண்டு. இந்த சென்டர் சேனல் ஸ்பீக்கரோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 37,000 ரூபா. ஸோ இந்த ஸ்பீக்கர் பிராண்ட் இல்லாமல் நம்ம இது வேறு எல்லா பிராண்டுமே வந்து பண்ணுறோம். ஜாமோ பண்ணுறோம், மானிட்டர் ஆடியோ பண்ணுறோம், மேக்னெட் பண்ணுறோம், போல்க் ஆடியோ பண்ணுறோம், ஃபோக்கல் பண்ணுறோம், கிளிப்ஸு பண்ணுறோம். ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்பீக்கர்ஸ் வேணும், எந்த பிராண்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு ஸ்பீக்கர்ஸ் நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஓகே விவர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ, பபாய்.